Chapter Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Tat Sat. Om Ajnanatamra Andasya Jnananjala Chalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Guruve Namaha Shri Chaitanya Manobhishtam Sthapitam Yena Bhutale Swam Rupa Kadamaya Dadati Swapadatikam He Krishna Karuna Sindhu Deenabandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषवानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चातादशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே Hare ஹரே Krishna, கிருஷ்ணா ஹரே Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே ராம Hare ஹரே ராம Rama, Hare Hare Rama, Rama, ராம Hare ராம ஹரே Hare, ஹரே ஹரே Hare கிருஷ்ணா Krishna, ஹரே கிருஷ்ணா Hare கிருஷ்ண Krishna, கிருஷ்ணா Krishna ஹரே Krishna, ஹரே ஹரே ராம Hare ஹரே ராம ராம Rama, हरे हरे Hare जय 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 श्री चैतन्य जय नित्यानंदा Jaya Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jaya Jai Chandra Jaya Gaurabhata Vrinda, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा Jaya Jai Jaya Jaya Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jaya Jaya Chandra Jaya Gaurabhata Vrinda. ओम तत्सत என்ன वर्ष माताजी Mataji 100 Mataji சூப்பர் 100 14ல 100 Mataji Hare Krishna परफेक्ट Mataji थैंक यू तबे वृक्षेश्वर प्रभु गाई च नाचिते वृक्षेश्वर नाचे प्रभु लागीला காயித்தே விஸ்வேஸ்வர பண்டிட் பாட பாட இவர் அவர் ஆடுறாரு இவர் ஆடுறாரு ஸோ மாறி மாறி பேசிக்கலி அவரை பாடுறாரு இவர் ஆடுறாரு இவர் ஆடுறாரு அவர் பாடுறாரு அந்த மாதிரி மாத்தி மாத்தி போறாரு விஸ்வேஸ்வர பண்டிட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அவர் ஆடிக்கொண்டே இருப்பார் 2 நாள் 3 நாள் ஆனாலும் அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி யாராவது படிங்க Hare Krishna Mataji Tabe Vagreshware Prabhu Lagila Nagide Vagreshwana se Prabhu Lagila Kaide அதன் பின்னர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு வக்ரேஸ்வர பண்டிதர் ஆடும்படி உத்தரவிட்டார் அவர் ஆடத் தொடங்கியதும் மகாபிரபு பாடத் தொடங்கினார் ஹரே கிருஷ்ண மாதாஜி பாடணுன்னே இவர் பாடுறாரு அப்படின்றத பார்க்கணும் பிரபு சாங்கே ஸ்வரூபாதி கீர்த்தனிய காயா தி கவி தி கனாஹி ஞான பிரேம மேர வன்யாயா प्रभु संकेश्वरूपेति कीर्तनीय गया திக்விதிக்னகி ஞான பிரேமேராவன்யாயா. மொழிபெயர்ப்பு. பின்னர் ஸ்வரூப தாமோதரர் போன்ற பக்தர்கள் மற்றும் பிற கீர்த்தன கலைஞர்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுடன் சேர்ந்து பாடத் தொடங்கினர். பரவச அன்பில் மூழ்கிய அவர்கள் நேரம் மற்றும் சூழ்நிலையை பற்றிய அனைத்து கருத்துக்களையும் மறந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஒரு சைடுல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ரீசெண்டா சொல்லணும்னா இதுதான் நடந்துச்சு என்னன்னா நம்ம இஸ்கான் பிரயாக்ராஜ் போனோம் இல்லையா அப்ப வந்து நம்ம நாமனிஷ்ட பிரபு வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு கொடுத்தாரு அந்த ஹால் மொத்தமே பாத்தீங்கன்னா நம்ம தான் கீர்த்தன் பாடிட்டு இருந்தோம் நம்ம ஆடிட்டு இருந்தோம் அது எப்படி சொன்னாங்கன்னா அவ்வளோ ஒரு இது அவங்களே சொல்லிட்டாங்க இப்படி இத்தனை வருஷத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் பார்த்ததே இல்லை அப்படின்னு ஸோ இது வந்து என்னன்னா நம்ம வந்து நிறைய தடவை டிவோட்டி அசோசியேஷன் இம்பார்ட்டன்ட் ஆனால் நிறைய பேர் சொல்லுவீங்க எங்க மாதாஜி இங்க கோயிலும் இல்லை டிவோட்டியும் இல்லைன்னு அதனால நாமனிஷ்ட பிரபு வந்து நம்ம எல்லாம் கோவிட் பேட்ச் கோவிட்ல வீட்டுக்குள்ள அடங்கி இருக்கிறது அழுதுகிட்டு முழுகிட்டு பயத்துல இருக்கச்சே அபயம் ரைட் அந்த அபயத்தை கொடுத்தவர் கிருஷ்ணர் அந்த கிருஷ்ணரை நம்ம கிட்ட கொடுத்தவர் ஸ்ரீலா பிரபாத் அவரோட பாதத்துல வந்து அதே ஃபாலோ பண்றவர் ராமகிருஷ்ண பிரபு ரைட் அதனால எப்பவுமே நம்ம கிரேட்ஃபுல்லா இருக்கணும் அதனால அவரோட பாடத்தை நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ன்றது எது நான் சொல்றேன்னா அப்படி இல்லாம எப்பவுமோ ஒரு தடவை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்ல மேக்சிமம் 2 தடவை சிலரை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம் சிலரை பார்க்காம கூட இருந்திருக்கோம் ஆனாலும் அந்த லெவலுக்கு நம்ம கனெக்ட் ஆகிறோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம் சரிங்களா ஏய் மத கதஸ்தானா கரிவன லீலா நாரேந்தர சரோவாரி கீலா கரிதே ஜல கேலா
येई मदर्शना करिवण लीला नरेंद्र சரவரை கவர கரித ஜல கேளா. இவ்வாறு தோட்டத்தில் சிறிது நேரம் லீலைகள் புரிந்த பின்னர் அவர்கள் நரேந்திர சரோவா என்றறியப்படும் ஏரிக்கு சென்று அங்கு நீரில் விளையாடி மகிழ்ந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நரேந்திர சரோவருக்கு அவங்க வந்து போயிட்டு அவங்க லீலைகள் அவங்க என்னன்னா அவங்க வந்து அங்க போயிட்டு அவங்க லீலையை கண்டினியூ பண்றாங்க. ஸோ இது கண்டினியூ ஆயிட்டே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஜல கிருதா கரி பூனா இல உத்யானா பூஜன லீலா கைலா பிரபு லானா பக்தகானா. ஜல கிரீடா கரி பூன கைலா உத்யானே போஜன லீலா கைலா பிரபுலான பக்த கானே. மொழிபெயர்ப்பு. தண்ணீரில் விளையாடிய பிறகு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தோட்டத்திற்கு திரும்பி பக்தர்களுடன் பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை முடிச்சுட்டு அவர் வந்து தோட்டத்துல போய் அவங்க டிவோட்டிஸோட அவர் வந்து பிரசாதத்தை எடுத்துக்கிட்டாரு அப்படின்றத சொல்றாங்க. ரைட். ஸோ அதனால வந்து அவர் தோட்டத்துக்கு போய் பிரசாதம் ஏத்துறதுல இருந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்தது அவர் என்ன பண்றாரு அப்படின்றத பார்க்கலாம். நவதின குண்டிச்சாயே ராஹே ஜகநாதா மகாபிரபு ஆய்ச்சே லீலா காரே பக்த சாந்தா. ஹரே கிருஷ்ணா. நவதின குண்டேச்சரே ராகே ஜகநாதா மகாபிரபு ஐச்சே லீலா காரே பக்த சாதா. மொழிபெயர்ப்பு. 9 நாட்கள் தொடர்ந்து அவரது திருவருளால் ஆன ஸ்ரீ ஜெகநாத தேவர் குண்டிச்சா கோவிலில் தங்கியிருந்தார். இந்த நேரத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அங்கேயே தங்கி ஏற்கனவே விவரிக்கப்பட்டுள்ள தனது பக்தர்களுடன் லீலைகளை செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் குண்டிச்சா ஹரே கிருஷ்ணா. பண்ற பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இவர் வந்து அந்த குண்டிச்சால வந்து தங்கி இருக்காரு அப்படின்னு. இப்ப குண்டிச்சாவோட மகிமை ஒண்ணு இருக்கு. அது என்ன நான் சொல்றேன். குண்டிச்சா கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அவர் ஸ்பெசிபிக்கா வந்து பாத்தீங்கன்னா குண்டிச்சால வந்து ஏன் இருக்கணும் அப்படின்னு சொன்னாருன்னா இங்க ஸ்கிரீன் வரல, ஒரு செகண்ட் எனக்கு கூட வரல. ஹரே கிருஷ்ணா. ஸோ குண்டிச்சா கோயில் வந்து நான் வேணா ஷேர் பண்ணவா மாதாஜி? நான் ஷேர் பண்ணட்டுமா? நீங்க ஷேர் பண்ணிட்டு இருங்க மாதாஜி. எனக்கு வந்துச்சுன்னா நான் எடுத்துடுறேன் அதுக்குள்ள. ஏன்னா ரெடியா தான் இருந்துச்சு. ஓகே. சரி, குண்டிச்சா கோயில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டிச்சா கோயில தான் அவர் வந்து தங்குறாரு. என்ன ஸ்பெஷாலிட்டி நீங்க சொல்ல போறீங்க? மல்லிகா மாதாஜி நீங்க ஷேர் பண்ணுங்க. குண்டிச்சா வர கோயில் மாட்டேங்குது மாதாஜி. ஃபோகஸ் ஓகே பண்ணாதான் ஓகே வரும் ஓகே நான் மாதாஜி. பண்றேன். குண்டிச்சா கோயிலோட என்ன ஸ்பெஷாலிட்டி? ஏன் அவர் அங்க போய் தங்குறாரு? ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும் இல்லையா? என்ன ரீசன்னால குண்டிச்சா கோயில் ஸ்பெஷல்? மாதாஜி அவங்க லக்ஷ்மி தேவியை வந்து விட்டுட்டு ஏதாவது அங்க போயங்காட்டி அதை வந்து அவங்க வராங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். அது ஒரு ஸ்டோரி. ஆனா நான் சொன்னது வாட் இஸ் ஸ்பெஷல். நீங்க சொன்னதெல்லாம் ஓகே, பட் அதுல என்ன கிரேட் இருக்கு? என்ன ஸ்பெஷல் இருக்கு? தெரியல, சொல்லுங்க மாதாஜி. எனக்கு தெரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெகநாதர் கூட தங்குறாரு. ஹரே கிருஷ்ணா. ஆஹா, குண்டிச்சா கோயில்ல வந்து இவரே தங்குறாரு அப்படின்றதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா இந்த கோயிலை கட்டினவர் வந்து யாரு? அந்த பிரதர் மகாராஜாவோட ஒய்ஃப் பேர்ல அந்த கோயில் வெரி இருக்கு குட், மாதாஜி. வெரி நைஸ். இது வந்து என்னன்னா மகாராஜாவோட இந்திரா இந்திரா இந்திரத்யும்னா. வெரி நைஸ். ஹரி போல். இந்திரத்யும்னன் இந்திரத்யும்னா வந்து மகாராஜ். அவரோட மனைவியோட பேரு மனைவி வந்து குண்டிஜா. குண்டிஷா மாதாஜி. குண்டிச்சா. அவங்க அதனால என்ன, அப்ப மனைவி பேர்ல அவர் வச்சாருன்னா இவர் போய் தங்குவாரா? இல்ல மாதாஜி, அவங்களுக்கு குழந்தை கூட இல்ல. சாமியவே கும்பிடணும்னு சொல்றதுக்காக அவங்க வந்து பகவானை கும்பிடணும்னு சொல்றதுக்காக அவங்க குழந்தை கூட வேண்டான்னு சொல்லி அவங்க வந்து பகவானுக்கே எல்லாம் செய்வாங்க. வெரி நைஸ். கைங்கரியம் அவங்க குழந்தை வந்து பெத்துக்கல. அவங்க எதுக்கோசரம் குழந்தை பெத்துக்கல? பகவானுக்காக செய்யணும்னு சொல்றதுக்காக அவங்க வந்து குழந்தையவே பகவானுக்கு இல்ல, அது கைங்கரியம். அது ரீசன் இல்ல. நம்ம குழந்தைய பிறந்தாலும் நம்ம கைங்கரியம் ஒரு ரீசனுக்கோசரம் அவங்க குழந்தை பெத்துக்கலாம். ஆனா அது என்ன ரீசன்? தன்னுடைய நீங்க பக்தி வந்து டைவர்ஷன் ஆகிடுன்ற மாதிரி. அதுதான் மதர் அது சொல்லுவாங்க. வந்து அது இல்ல ரீசன். நம்ம பரம்பரையா நம்மளே அந்த உரிமை கொண்டாட கூடாதுன்னு ஹரி சொல்றதுக்காக போல். கரெக்ட். அதுதான் ரீசன். டைவர்ட் எல்லாம் ஆக மாட்டாங்க. ஏன்னா அப்பனா குழந்தை இருந்தாதான் டைவர்ஷனா, மனைவி இருந்தாலும் டைவர்ஷன், அந்த லாஜிக் வச்சு பார்த்தா. ஆனா அவர் ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னா அவங்க வந்து பரம்பரையா பெர்மனண்டா கிளைம் பண்ணுவாங்க. இது வந்து என்னோட கோயில், இது என் தாத்தா கட்டின கோயில், இது என் பாட்டி கட்டின கோயில்னு. கோயிலோட உரிமை வந்து ஒருத்தர் கையில இருக்கக்கூடாது. கோயில் வந்து கிருஷ்ணருது. அந்த பாவம் நமக்கு இருக்கணும் அப்படின்றதாலதான்
கோயில வந்து சொல்றாங்க. இது என்னோட கிருஷ்ணன் சொல்றதுல தப்பு இல்ல. அது வந்து கிருஷ்ணரை சார்ந்திருக்கு. நான் கிருஷ்ணரோடவர் அப்படின்னு சொல்றதுலயும் தப்பு இல்ல. ஏன்னா அதுலயும் கிருஷ்ணர் சார்ந்திருக்காங்க. ஆனா இது என்னோட சாரி இது என்னோட கோயில் அப்படின்னு இல்ல ஸ்பெசிபிக்கா நீங்க சொன்னீங்கன்னா தென் நீங்க வந்து அத வந்து நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க வந்து கிருஷ்ணரோட நீங்க இணைந்து பேசுறீங்க. ரைட்? நீங்க வந்து அந்த அந்த இடத்த வந்து ஓனர்ஷிப் பக்திய ஓனர்ஷிப் எடுக்கிறதுல தப்பில்ல. ஆனா அந்த இடத்த ஓனர்ஷிப் எடுத்தோம்னா நம்ம வந்து பௌதிகத்துல வந்துடுவோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். மல்லிகா மாதாஜி ஷேர் பண்ண முடியலையா? சாரி மாதாஜி, இங்க ஒய்ஃபை கம்மியா இருக்கிறதுனால வரமாட்டேங்குது எனக்கு. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். தட்ஸ் டோட்டலி ஃபைன். இப்ப வந்து சிசி 105 மாதா 105 மாதாஜி சொல்லணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் சார். ரைட். ஸோ இப்போ வந்து நம்ம யாராவது ஸ்லோகம் படிச்சிட்டு இருங்க. அது இருக்கும் நான் எடுக்கிறாரு. ஜகநாத வல்லப நம பட்ட புஷ்பராம நவதீன கரேன பிரபு தாதாயி விஸ்வராமா. அவரது லீலைகள் ஜெகநாத வல்லப தோட்டம் என்ற மாபெரும் தோட்டத்தில் நிகழ்ந்தன. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு அங்கே 9 நாள் ஓய்வெடுத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ அவர் 9 days பிரேக் எடுக்கிறாரு. இந்த தோட்டம் எங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வந்து அது அவ்வளோ அழகா இருந்துச்சு. அதனால வந்து அந்த கார்டன் என்னன்னா அந்த கார்டன் பேரே ஜெகநாத வல்லபா அப்படின்னு. ஜெகநாத வல்லபா நபா பட புஷ்பாராமா நவதீன கரேன பிரபு ததாய் விஷ்ராமா ஹேரே பஞ்சமிராதினா ஐலஜானியா காஷி மிஸ்ரா காய ராஜா சாயந்த கரியா. ஹரே படிக்கிறாங்க. கிருஷ்ணா. ஹேரா பஞ்சமீரா தீனே ஆயில ஜானியா காஷி மிஸ்ரேரா காகே ராஜா சாயத்த நகரா. ஹேரா பஞ்சமி விழா நெருங்கி வருவதை அறிந்த மன்னர் பிரதாப்ருத்தர் காசி மிஸ்ராரிடம் கவனத்துடன் பேசினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. காஷி மிஸ்ரா அதாவது ஹேரா பஞ்சமி வரப்போகுது. இப்போ வந்து காஷி மிஸ்ரா கிட்ட வரப்போறாங்க. இப்போ நீங்க சொல்ற லக்ஷ்மி கதையெல்லாம் இனிமே வரப்போகுது. பிரபுக்கள் இல்ல மாதாஜிக்கள் இது வரைக்கும் படிச்சதே இல்ல, ஐம் நியூ கமர் அப்படின்னா தாராளமா படிக்கலாம். இங்கிலீஷ்ல கூட படிக்கலாம். காலிய ஹேர பஞ்சமி ஹாபி லக்ஷ்மி ர விஜயா ஐச்சே உற்சவகாரி ஏன கபுனாயி அஹாயா. ஐலா ஹோரே பஞ்சமி கபே லட்சுமி ரமி ஜயா ஹரே ஐசே கிருஷ்ணா. உற்சவ கரு ஜனா கபுனாகி கரியா. நாளை ஹோர பஞ்சமி அல்லது லட்சுமி விஜய உற்சாகம் நடைபெற உள்ளது. இந்த உற்சவத்தினை இதற்கு முன் நிகழ்ந்திராத முறையில் சிறப்பாக நடத்துவீராக. பொருளுரை. ஹோர பஞ்சமி உற்சவம் என்பது ரத யாத்திரைக்கு 5 நாட்களுக்கு பின்னர் வருகிறது. பகவான் ஜெகநாதர் தமது மனைவி லட்சுமியினை கைவிட்டு குண்டிசா கோயில் உள்ள விருந்தாவனத்திற்கு சென்று விட்டார். பகவானின் பிரிவினால் லட்சுமி தேவி அவரை கண்டிப்பதற்காக குண்டிசாவிற்கு வர முடிவு செய்தாள். லட்சுமி தேவி குண்டிசாவிற்கு வருவது ஹோர பஞ்சமி என்று கொண்டாடப்படுகிறது. சில நேரங்களில் இது ஹர பஞ்சமி என்று, அதாவது அதவாடி மக்களுக்கு தவறாக உச்சரிக்கப்படுகிறது. ஹோரா என்ற சொல் பார்ப்பதற்கு என்று பொருள்படுகிறது. இது பகவான் ஜெகநாதனை பார்ப்பதற்காக லட்சுமி தேவி செல்வதை குறிப்பிடுகிறது. பஞ்சமி என்னும் சொல் நிலாவின் 5 நாளை குறிப்பிடுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ்லி ரைட். ஸோ ஹேர பஞ்சமி என்றது வந்து லக்ஷ்மி அவங்களை குறிக்கிறது. ஸோ 5 நாள் அது என்ன ஸ்பெஷல் அது இவங்களே சொல்றாங்க. ஹேரா அப்படின்னா பாக்குறது. ஏன்னா லக்ஷ்மி அம்மா பார்க்கணும்னு வராங்க. ஆனா பார்க்க முடியுதா அவங்களால பார்க்க முடியலையா? பார்க்க முடியல. ஸோ அவர் ஏன் வராங்க? அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க ஏன் வராங்க? மாதாஜி அவரை ஜெகநாதரை பார்க்க வராங்க மாதாஜி. இல்ல இல்லைங்களா மாதாஜி? ஜெகநாத பார்க்க வராங்க. பட் ஏன் வராங்க? தெரியல. கோபிச்சுக்கிட்டாங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சோ வரேன்னு சொன்னவர் டக்குன்னு எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஒரு செகண்ட் கோச்சு அதனால ஹரே கிருஷ்ணா. சரி.
கிருஷ்ணா இப்ப ஏன் இதை சொன்னேன்னா அவங்க வந்து கோச்சிக்கிறதெல்லாம் இல்லை. அவங்க வந்து ஏன் அவங்க வந்து அப்பியர் ஆகல, என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இவர் வருவார்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா இவர் வராமலே எங்கேயோ போயிட்டாரு. அவரோட இதுதான் பிள்ளை ரொம்ப தாங்க அவர் வந்து முடியாம இங்க உட்காந்துட்டு இருக்காரு. ரைட், குண்டிச்சு அம்மா வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருக்காரு. ரைட், யாராவது வந்து பெண்கள் வந்து அம்மா வீட்டுல கோச்சிட்டு போறது காமன். பசங்க அந்த மாதிரி பாப்பாங்களா? பண்ண மாட்டாங்க. இவர் வரன்றவர் காணுமே அப்படின்னு போனா அது ஒண்ணு பாக்குறதுக்கு அவங்க வராங்க. அவங்க பாத்துட்டாங்களா? ஏன் 5 நாள் ஆகுது? அவங்க பாக்கல மாதாஜி. ஏன் பாக்கல? அவங்க வந்து கோவிச்சுக்கிட்டு அந்த ரதத்தை உடைச்சிட்டு வந்துருவாங்க. பேசிக்கலா அவங்க ஃபர்ஸ்ட் அதெல்லாம் நெக்ஸ்ட். பட் ஏன் அவங்க வந்து பாக்கல? கிருஷ்ணரை பார்க்கதான் வராங்க, அப்ப ஏன் பாக்கல? அவரு வெளியில வரலன்னு நினைக்கிறேன். பகவானின் பிரிவு மேட்டர். கதவை திறக்கல மாதாஜி அவர். சோ கதவை திறக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனா கதவை திறக்கிறதுக்கே அவங்க அனுமதி பண்ணல அந்த டிவோட்டிஸ். இதுல இருந்து என்ன தெரியுது? அந்த செட் ஆஃப் டிவோட்டிஸோட பவர் வந்து லக்ஷ்மி அம்மா, அதாவது ஸ்பெஷலி வந்து இந்த லீலைகளோட பவர் வந்து இங்க ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். ஸோ அதனால வந்து அதுதான் பஞ்சமி, 5 நாட்கள் அது என்ன நடக்குது அப்படின்றத பார்க்க போறோம். நீங்க புக்ல பாடுங்க, ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியல எனக்கு, 2 மினிட்ஸ்ல ஷேர் பண்றேன். மகோத்சவகாரி தைச்சே விசேஷ சம்பாரா தேவி மகாபிரபு ஜானகிராமன் பிரபு கொஞ்சம் மியூட் சமத்காரா. பிரபு மியூட் போட்டுக்க மாட்டாச்சு. விசேஷ சம்பாரா தேகி மகா பிரபுரா யைச்சே ஹையா சமத்காரா. மொழிபெயர்ப்பு: இந்த விழாவை மிகவும் அழகாக நடத்துங்கள். அதை பார்த்து சைத்தன்ய மகாபிரபு முற்றிலும் மகிழ்ச்சியடைந்து ஆச்சரியப்படுவார் என்று மன்னர் பிரதாபருத்தரர் கூறினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஓகே நீங்க வந்து இந்த விழாவை வந்து ரொம்ப அழகா நல்லா கும்பிடுங்க. ரைட், ரொம்ப நல்லா இருந்துட்டு சைத்தன்ய மகாபிரபு வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஸோ இந்த மகா உற்சவம் செலிப்ரேஷன் ஆக போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரைட், தாக்கூரேரா அந்த பஞ்ச என்ன விழாவை கொண்டு கும்பிட சொல்றாரு? எந்த விழாவை நல்லா கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு அவர்? அந்த 5 நாள் பஞ்சமியா கும்பிடுறாரு. ஹரிபோல். ரைட், தாக்கூரேர பாண்டிராரா மர பாண்டாரா சித்ர வஸ்திர கிங்கின ஆரா சந்திர சாமரே. சித்திரங்கள் யாரா படிக்கிறாங்களா? பிரபுக்கள் எல்லாம் யாராவது நியூவா இருக்கீங்களா, படிக்கிறீங்களா? இங்கிலீஷ்ல இருக்கு மாதாஜி. ஸ்லைடு வந்து தமிழ்ல எப்படி மாதாஜி பண்றது? தமிழ்ல ஸ்லைட் இருக்காது சைத்தன்யா. நீங்க இங்கிலீஷ் புக்ல தான் இவங்க படிக்கிறாங்க, இல்லைன்னா நீங்க இங்கிலீஷ்ல படிங்க பிரபு, நோ ப்ராப்ளம். Take a woman is ஹரே கிருஷ்ணா. இருங்க ஒரே ஒரு செகண்ட், ஐ திங்க் ஸ்லைட் கொஞ்சம் ஷிஃப்ட் ஆயிடுச்சு. 109 இல்லையா? 1 செகண்ட். ஆமா. மணிகண்டன் பிரபுவா? ரெஜிநாத். ரெஜிநாத். ஓகே பிரபு படிங்க பிரபு. 109. Take as many printed clothes, small bells, umbrellas and cameras as there are in my storehouse and in the deities storehouse. Right? அவர் என்ன சொல்றாரு ராஜானா, 1 2 இல்லப்பா, நீங்க எவ்வளவு வேணுமோ நீங்க வந்து, அதாவது நம்ம துணிகள், ரைட், நம்ம இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, சாமரா, அந்த பெல் அடிக்கிறது, அதெல்லாம் வந்து நிறைய என்னோட அவரோட ஸ்டோர் ஹவுஸ்னா நம்மள இந்த மாதிரி இல்ல, அது ஒரு பெரிய உலகமே. அதுவும் அண்ட் ஆண்டவர்கள் டெய்டி ஸ்டோர் ஹவுஸ்ன்றது என்ன, கிருஷ்ணரோட ஸ்டோர் ஹவுஸ், இதுல எல்லாம் நிறைய இருக்கு. நீங்க வந்து அதனால வந்து நீங்க எவ்வளவு வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்றாரு. ஸோ அதை சொல்றாரு, இந்த மாதிரி யூ கேன் டேக் as many as you want, எவ்வளவு வேணா நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. தவ ஜவ்ரிதா பாட்டகா கண்டாய ஆகாரய மண்டனா நானாவாத்யா நிருத்யா தோலாயா காரஹ சாஜனா. கஜவரித பதாக கண்டாய கிரக மண்டனா நானாவத்ய நரித்ய கோலாக கரக சஜனா. எல்லா விதமான சிறிய பெரிய கொடிகளையும் மணிகளையும் சேகரியுங்கள். அதன் பின்னர் பல்லாக்கினை அலங்கரித்து பல்வேறு இசைக்குழுவினரையும் நாட்டிய குழுவினரையும்
அதனுடன் அனுப்புங்கள். பல்லாக்கு மிகவும் வசீகரமானதாக இருக்கும்படி அலங்கரியுங்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, நீ எல்லாரும் சேகரிச்சிருவீங்க, ரைட்? அண்ட் அதை வந்து பயங்கர டெக்கரேஷன்ல நீங்க வைக்கணும், ரைட்? அவ்வளோ அழகா இருக்கணும் அப்படின்றத அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதோட பியூட்டி எக்ஸ்பிளைன் பண்றாரு. இது ரொம்ப பியூட்டிஃபுல், நீங்க வந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லிட்டு இருக்காரு. பல்லாக்கும் வந்து அவ்வளோ அழகா டெக்கரேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? த்விகுணகரியாகாரா சாபா உபாஹாரா ரத யாத்ரா ஹீலயே சேஹாயா சமத்காரா. த்விகுணகரியாகாரா சப உபகாரா ரத யாத்ரா ஹைதே ஜெய்சே ஹயா சமத்காரா. பிரசாதத்தினையும் நீங்கள் 2 மடங்கு தயாரிக்க வேண்டும். ரத அவர் என்ன சொல்றாருன்னா, பிரசாதம் வந்து அவ்வளோ குவான்டிட்டி நம்ம பண்ணணும். அதனால வந்து அந்த ரத யாத்ரா ஃபங்க்ஷனே வந்து உங்க வாய்ஸ் கிளியரா வரல. அதனால வந்து நம்ம அந்த ரத யாத்திராவே ஓஹோ கோலாகலமா நம்ம செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைத கரித பிரபு லானா பக்தகனா ஸ்வச்சதே ஆஷியா ஜெய்சே கரேன தர்ஷனா. இத கரிக பிரபு லஜ்ஞ பக்த கணா வைச்சந்தே ஆசிய ஜெய்சே கரேனே தர்ஷனா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது பக்தர்களுடன் எந்த சிரமமுமின்றி விக்கிரகத்தை எளிதில் தரிசித்து செல்லும்படி திருவிழாவினை ஏற்பாடு செய்யுங்கள். ஸோ இது ரொம்ப முக்கியம் இல்லையா? யாராவது தர்ஷனம் எடுக்கணும்னா நம்ம நிறைய தடவை பார்த்தீங்கன்னா திருப்பதியில வந்து மாதாஜி சொன்னாங்க 10,000 ரூபாய் தர்ஷன். அதுதான் இப்போ கன்வீனியன்ட்டா இருக்கு. அதை தவிர பார்த்தோம்னா சீனியர் சிட்டிசன் தர்ஷன் போனா கூட போறது வேணா நம்ம ஈஸியா போயிடலாம். ஆனா வரச்சே வந்து எல்லாரும் ஒரே டைம் விட்டுறாங்க, ஒண்ணுமே முடியாது. இப்போ வந்து எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்போ நல்ல ஆர்கனைஸா இல்லைன்னு சொல்றேன் திருப்பதி. ஆனா வர்ற வழியில பாத்தீங்கன்னா அப்படியே மிதிச்சு காத்தே வராது நமக்கு. இதுவே வந்து இப்போ அயோத்தியா பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஸ்ட்ரக்சர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. நாங்க வந்து 4 தடவை தர்ஷனம் எடுத்தோம். இப்போ திருப்பதி எல்லாம் காலகாலமா போறவங்க கூட நாங்க 2 தடவை மேல எடுக்க மாட்டோம். அதே டிஸ்டன்ஸா இருக்கும் நடக்கிற டைம். காலையில போனோம்னா அப்கோர்ஸ் ரொம்ப ஹவர்ஸ் வச்சுக்கோங்க, பட் ஸ்டில் ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை. இப்பெல்லாம் ஒரு தடவை பண்ணாலே போறோம் அப்படின்ற மாதிரி கும்பல இருக்கு. ஆர்கனைஸ் பண்ணாலும் கும்பல் ஜாஸ்தி வச்சுக்கோங்க. பட் இப்போ அயோத்தியால நிறைய ஸ்பேஸ் நிறைய இது இருக்கிறதுனால தர்ஷனம் வந்து நிறைய தடவை நாங்க இருந்த 2 நாள்ல 4 தடவை எடுத்தோம். ப்ரீவியஸ் டே ஈவினிங் காலையில, ப்ரீவியஸ் டே ஈவினிங் காலையில அப்படின்னு. ஸோ அதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எதுக்குன்னா நம்ம எடுக்க முடியற ஒரு சிச்சுவேஷன், ஒரு அட்வான்டேஜ் அப்படின்றதால. சரிங்களா? நான் வந்து இந்த கிளாஸ் இப்படி ஹோல்ட் பண்றேன், அதை முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்லோகம் பண்ணலாம்.